பாட்டம் ரிலீஃப் ஆஃப் அட்லாண்டிக் ஓசன். அட்லாண்டிக் பெருங்கடலடி நிலத்தோற்றங்கள். இந்த நார்த் அட்லாண்டிக் ஓசன் வட அட்லாண்டிக் பெருங்கடலில் எக்ஸ்டென்சிவ் கண்டெய்னரல் செல்ஸ் ஆர் ஃபவுண்ட். மிகப்பெரிய கண்டத்திட்டுகள் காணப்படுகின்றன. அரவுண்ட் த சோர்ஸ் ஆஃப் நியூஃபவுண்ட்லாந்து தீவுகளை சுற்றி கிராண்ட் திட்டு மற்றும் பிரிட்டிஷ் ஐலாண்ட் டோகர் பேங்க் மற்றும் பிரிட்டிஷ் தீவுகளை சுற்றி டோகர் திட்டை சுற்றி. இந்த சவுத் அட்லாண்டிக் ஓசன் a very extensive continental shelf is found between Bahia Blanca and Antarctica. தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் மிகப்பெரிய கண்டத்திட்டு காணப்படுகிறது பாகியா பிளாங்காவுக்கும் அண்டார்டிகாவுக்கும் இடையில். The most striking relief feature which is the escaped mid-Atlantic ridge which extends for 16,000 km. மிகப்பெரிய எஸ் வடிவ மத்திய அட்லாண்டிக் அடுக்குகள் 16,000 km தூரத்திற்கு ஐஸ்லாண்ட் தீவு முதல் பவர்ட் தீவு வரை காணப்படுகிறது. The ridge separates the Eurasian plate and North American plate in the North Atlantic and the African plate from the South American plate in the South Atlantic. இந்த மலையடுக்குகள் யுரேசியன் தட்டு மற்றும் வட அமெரிக்க தட்டையும் பிரிக்கின்றன. வட அட்லாண்டிக் பெருங்கடலில் பிரிக்கின்றன மற்றும் ஆப்பிரிக்க தட்டையும் வட அமெரிக்க தட்டையும் தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் பிரிக்கின்றன. ஐஸ்லாண்ட் அண்ட் ஃபாரோ ஆர் த நியூ பீக்ஸ் ஆஃப் த மிட் அட்லாண்டிக் ரிட்ஜஸ். ஐஸ்லாந்து மற்றும் ஃபாரோ மிகப்பெரிய புது சில சிகரங்கள் மத்திய அட்லாண்டிக் மலைத்தொடரில் அமைந்துள்ள சில சிகரங்கள் ஆகும். The mid-Atlantic ridge divides the Atlantic Ocean into two major basins. மத்திய அட்லாண்டிக் மலைத்தொடர்கள் அட்லாண்டிக் பெருங்கடலை இரண்டு பெரிய பகுதிகளாக பிரிக்கின்றன. ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் அட்லாண்டிக் பேசின்ஸ். கிழக்கு மற்றும் மேற்கு அட்லாண்டிக் தீவுகள். Other basins are Spanish Basin, North and South Canary Basin, Guinea Basin, Brazilian Basin and Labrador Basin. மற்ற குப்பரைகள் ஸ்பானிஷ் குப்பரை, வட மற்றும் தெற்கு கானரி குப்பரை, கினியா குப்பரை, பிரேசிலியன் குப்பரை மற்றும் லாப்ரடார் குப்பரை. Puerto Rico Deep is the deepest of all deeps in the Atlantic Ocean. அட்லாண்டிக் பெருங்கடலில் காணப்படும் அகழிகளில் மிகப்பெரிய அகழி பியூட்டோ ரிக்கோ அகழியாகும். 8,350 மீட்டர் ஆழமுடையது. அதர் டிப்ஸ் ஆர் ரோமன்ஸ் டீப் அண்ட் சவுத் சாண்ட்விச் ட்ரென்ச். மற்ற அகழிகள் ரோமன்ஸ் அகழி மற்றும் வடக்கு சாண்ட்விச் அகழி. த வெஸ்ட் இண்டீஸ் இஸ் an island archipelago near the mainland of North America. மேற்கிந்திய தீவுகள் மிகப்பெரிய மலையடி தீவு தொடர்கள் தீவு கூட்டங்கள் வட அமெரிக்காவில் காணப்படும் முக்கிய நிலத்தோற்றம் ஆகும். பிரிட்டிஷ் ஐசல்ஸ் அண்ட் நியூஃபவுண்ட்லாண்ட் ஆர் ஃபேமஸ் ஐலாண்ட்ஸ். பிரிட்டிஷ் தீவுகள் மற்றும் நியூஃபவுண்ட்லாண்ட் தீவுகள் புகழ்பெற்ற தீவுகள். Formed on the continental shelf in the North Atlantic Ocean. இவைகள் கண்டச்சரிவு வட அட்லாண்டிக் பெருங்கடலில் காணப்படும் கண்டச்சரிவுகளால் உருவானவை. சாண்ட்விச் ஐலாண்ட், ஜார்ஜியா ஐலாண்ட், ஃபால்க்லாண்ட் அண்ட் செட்லாண்ட் ஐலாண்ட்ஸ் ஆர் ஐலாண்ட்ஸ் in the South Atlantic Ocean. சாண்ட்விச் தீவுகள், ஜார்ஜியா தீவுகள், ஃபால்க்லாண்ட் மற்றும் செட்லாண்ட் தீவுகள் வட அட்லாண்டிக் பெருங்கடலில் காணப்படும் மிகப்பெரிய தீவுகள் ஆகும்.